ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் மதிய சாப்பாடு என்னென்னு பார்ப்போமா? பாருங்க, பசலிக்கீரை கூட்டுங்க. பசலிக்கீரை கூட்டு. அடுத்தது தொட்டுக்கிறதுக்கு கேரட் வறுவலுங்க. பாருங்க, கேரட் வறுவல். மாம்பழம், இந்த வருஷத்துக்கே மாம்பழம் இன்றைக்கி தான் மாம்பழம் எங்கள் சம்மந்தி வீட்டிலேருந்து ஒன்று கொடுத்துட்டாங்க. எங்கள் மரத்துலலாம் அறவே மாங்காயே கிடையாது, அந்தளவுக்கு வீட்டு அங்கேருந்து கொடுத்து விட்டாங்க. அதில் ஒரு மாம்பழம் நல்லா இதாக இருக்குது, ஒரு 4-5 கொடுத்து விட்டாங்க. அதில் ஒன்று பழுத்த மாதிரி இருந்துச்சு, அதை எடுத்து கட் பண்ணிக்கொண்டு வச்சுருக்கேன். அதில் சாப்பிடக்குள்ள கட் பண்ணிக்கலான்ட்டு. அடுத்தது சாதங்க, சுட சுட சாதம். அப்புறம் தயிருங்க. இந்த வெயிலுக்கு தயிர் போட்டு 3 வேளையும் தயிர் போட்டே சாப்பிட்லாம்ல இருக்குது. இது பாருங்க தயிர். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.